أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ஃபோன் போட்டேன்னு சொன்னால் நான் உங்களுக்கு திருப்பி ஃபோன் போட்டேன், ரெண்டு ஃபோன் போட்டேன். சரி, வலா ஆலிஹி வசஹபிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரிஹி அலஅஸீம் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ ஷர்ரிஃப் வ கர்ரிம் வ மஜ்ஜித் வ அலிம் வ பாரிக் வ அன்அம் அலா சையிதுனா வ மௌலானா வ ஹபீபினா வ குர்ரத அயுனினா வ வஸீலத்தினா வ ஃபக்ரினா வ துஹ்ரினா வ மன்ஜானா வ மல்ஜானா சையிதுனா அல் சையிதுல் அம்பியாஇ வல் முர்சலீன் وسيد الأملاك وأهل الأفلاك والخلائق أجمعين اللهم إنا قد حضرنا هذا المسجد العاطر الرائحة الفائقات والمحمى والمحفل الماطر المنايح الرائقات والمقبول إن شاء الله مجامعه العاليات وسامعه العاليات وقرعنا مناقب وليك مناصب دليلك ومدايح صفيك وصدائح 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 وفيك الذي ناديته قطب الأقطاب وجعلت عليه خلع الأنخاب واخترته من بين آحاد الأحباب إنا لله وإنا إليه راجعون جيوي الله نيرة لذان فوتو وآثرته من بين أصبات سيدنا طاب طاب التجليات عليه بالتجلي العظم وتدلية إليه بالتدليات الأفخم وأكملت له دقائق الإنسانية وحقائق الربانية ومقامات قطبانية وكمالات عرفانية وجعلته محط أسرار الجبروت ومهبة أنوار الملكوت ومتخلقا بالأخلاق الصمدانية ومتعلقا بالأديال الوحدانية مولانا وسيدنا ودخلنا وسندنا العارف الرباني والصارف النوراني والوحيد الصمداني والفريد الفرداني وشعاع البهجاني والشعاع العبري عبهري وشجاع الحيدري والقطب النبوي السري والقطب النبوي السري خواجہ معین الدین الششتی الجنجری اللہم احصرنا بعینک وعونک واحصرنا بعمنک ومنک وتوفنا باختیارک وخیرتک ولا تکلنا الى کلائی غیرک وہب لنا عافیتا غیر عافیا وارزقنا رفاہیتا غیر واہیا وکفنا مخاشی الاواء وقفنا بعين الأشياء آلائي ولا تنظر بنا أطراف الأعداء إنك سميع الدعاء اللهم إنا بحبال الأهواء والأموال والسر وبثقال المعاصي وخطايا والتبعات قرنا ونسألك اللهم أن تدع لنا في مقامنا هذا إلا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا هما إلا فرجته ولا عما إلا كشفته ولا دينا إلا أديته ولا سائلا إلا أجبته ولا مريضا إلا شفيته ولا جريلا إلا أجريته آمين يا رب العالمين اللهم إنا نسألك الشفاء في علانية واللهم إنا نسألك الشفاء في علاتنا ونماء في غلاتنا والسعادة فينا وفي أولادنا وأقربائنا وأحبابنا وخيراتنا وفي من لهم حق علينا كلهم أجمعين اللهم ارحمنا واعف عنا وسامحنا في كل الحالات وتقبل منا ما قدم منا من يسير الصالحات اللهم هب لنا توبة نصوحة وذنبا مغفورا وعملا مكشورا
والإخلاص الداء وإخلاص الدائم وإخلاص الدائم والخلائص القائم. اللهم أسعد من بعثنا اللهم أسعد من بعثنا وحثنا هذا العمل الصالح في هذا الشهر المبارك شهر رمضان الناجح، وخص أيضا له ولآبائه وأولاده وغربائه وأسياده ومشايخه وأحبائه أجمعين. وبيت ثم حمدي كل حين بفضلك قد مدحنا باليقين أطاع رسولنا غوث العزيز قطب زميل الدين وليه الدين رضاك عنهما خير المعين بعزهما الشفاء عن كرب وشين وعن نافات أبدان وبطن وهورثنا وموضيا لحزن. صل وسلم على المدين محمد المشمع يوم الشتين يا الله يا الله ارحم المدينين وارحم قطبينا غوثينا معين الدين. صل سلم على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا مرة وذنما. يا الله يا الله ارحم المؤمنين وارضى عن قطبنا غوثنا معين الدين. صل سلم على سيد المرسلين وعلى آله وصحبه يا الله ارحم المدينين وارضى عن قطبنا غوثنا معين الدين. صل سلم على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الوقت جبهتي تحت نعالكم إني أعوذ بكم نيابة عنكم فاحفظني زيغ اللسان واحفظني زيء التفهيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. رب اغفر لي ولوالدي رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم ارض عنهما وارفع درجتهما وادخلهما الجنة الفردوس بغير حساب بحق سيد الأبرار فضل الأنبياء والمرسلين صلى الله عليه وعلى آله وصحبه وسلم ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நான் உங்கள் முன்னாலே மூன்று வித தலைப்புகளிலே பேச இருக்கிறேன். முதலாவது என்னுடைய சொந்த விடயம், எனக்கும் மௌலானா அவர்களுக்கும் உள்ள சொந்த விஷயம், அதில் சபைக்கு சம்பந்தம் இல்லை. இரண்டாவதாக இந்த ஃபவுண்டேஷனை பற்றின விஷயம். மூன்றாவதாக இந்த ஃபவுண்டேஷனில் செய்யக்கூடிய சேவைகள், அதில் என்னென்ன சேவைகள் செய்கிறா, இது மூன்று விஷயங்களை பற்றி மட்டும் இன்ஷா அல்லாஹ் பேசி முடித்து விடுகிறேன். மௌலானா அவர்கள் சொன்னார்கள், ராத்திரி ஒரு மணிக்கு வந்து கதவை தட்டினாங்க,
முரீது பிள்ளைகளோடு வந்தார்கள். அதுதான் என்னுடைய முதல் வழக்கம். முதல் அவர்களை நான் சந்தித்தது ரொம்ப துவா கேட்டார்கள். அந்த துவா உன்னுடைய பவரில் தான் நான் இங்கே வந்தேன். இன்றைக்கு இவ்வளோ பெரிய பதவிக்கு நான் அவருடைய துவாவினால தான் வந்தேன் என்றெல்லாம் சொன்னார்கள். அது அவருடைய அடக்கத்தை தான் காட்டுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோச்சு வண்டியில் அந்த கோச்சை இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு இன்ஜின் மாட்டுவார்கள். அந்த இன்ஜினை முன்பக்கத்தால் மாட்டி அப்படியே இழுத்துக்கிட்டு போவோம். சில நேரங்களிலே அந்த கோச்சை இன்ஜின் பின்னால் இருந்து தள்ளிக்கிட்டும் போவோம். அவர்களுடைய இந்த உயர்வுக்கு துவா ஓதுன நான் காரணமா, ஆமீன் சொன்ன அவ்வ காரணமா? எனக்கு அந்த சந்தேகத்துக்கோ விளக்கம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒவ்வொரு ஆமீனுடைய பலத்தில் அந்த துவா கபூலானதா நான் நினைக்கிறேன். அப்படி அவர்கள் துவா கபூலானதா, என்னுடைய துவாவுடைய பலத்தில் கபூலானது அவருடைய தன்னடக்கத்தை தான் குறிக்கிறத தவிர, கோச்சு பொட்டிய இன்ஜின் பின்னால் இருந்து தள்ளிட்டு போகிற மாதிரி அவங்களோட ஆமீனுடைய பலத்தில் தான் அது துவா கபூலாக இருக்கிறது என்னுடைய சந்தேகம் இல்லாத. ராத்திரி ஒரு மணி இல்லை, எவ்வளோ நேரமாக இருந்தாலும் ஒரு சீதேவிகள் பெரிய மனிதர்கள் விட அவருடைய தொடர்புகள் நமக்கு ஏற்படுத்தி கொள்வதற்கு எல்லா விதமான சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்தார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய நட்பை எனக்கு தா, ஹுப்பக்க உன்னுடைய நட்பு, உன்னுடைய அன்பு, உன்னுடைய பாசத்தை எனக்கு தா, ஹுப்ப மை யுஹிப்புக, யார் உன்னை விரும்புகிறார்களோ உனது நேசர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பிரியத்தை நீ எனக்கு தா, ஹுப்ப அமலி யுகர்ரிபனா இலா ஹுப்பிக், உன்னுடைய அன்பின் பாலியங்களை நெருக்கமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வணக்கத்தையும் எங்களுக்கு தா. அல்லாவுக்கு பிரியமானது ரசூலுல்லா, ரசூல்லா அவர்களுக்கு பிரியமானது அவருடைய பேரப்பிள்ளைகள். அப்போ பேரப்பிள்ளைகளை நாங்கள் தூக்கி கொண்டாடனா கட்டாயம் அது ரசூல்லா பிரியப்படுகிறார்கள், அது அல்லாஹ் பிரியப்படுவான். அப்படி தான் அவருடைய முந்தானையை பிடிச்சிக்கிட்டு தான் நம்மளாம் போக வேண்டியது இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. நான் அவர்களை போன வருஷம் கிட்டத்தட்ட இதே நேரத்தில் தான் அவர்களை சந்தித்தேன். இதே மாதத்தில் ரஜபில் தான் சந்தித்தேன். அப்படி தான் நம்ம மூலம்னா நான் நாட்டுக்கு பயணமாக இருந்து கொண்டிருக்கிறேன். ஏரோப்ளானுக்கு போய் பிடிக்கணும், பிளேனை பிடிக்கணும். அங்கே 10 மணிக்கு எனக்கு 12 மணிக்கு என்னுடைய பிளேன், அதை பிடிச்சி நான் வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன். அப்போ அந்த மூலானா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் உங்களை காலையிலேருந்து ஃபோன் போட்டு தேடிக்கிட்டு இருக்கிறேன், எங்கே இருக்கிறீங்க மூலானா? நான் காலியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன், அப்படியே நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கிறேன் என்னுடைய பயணம் இன்றைக்கு. அது முடியாது, இங்கே தேவை பள்ளிக்கு வாங்க. இந்த ராஜா முஹிதீன் சிஷ்டி அவர்களுடைய தினம், நீங்கள் வந்து பேசணும், வாங்க. மன்னிச்சு கொள்ளுங்க மோலானா, எனக்கு நேரம் இல்லை, நான் ஏர்போர்ட்டுக்கு நேராக போய்கிட்டு இருக்கிறேன். நான் அங்கே வந்துட்டு போனால் ஏர்போர்ட்டுக்கு போக முடியாது, நீங்கள் இங்கே வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டா. உத்தரவா மோலானா அவருடைய உத்தரவை நான் மீற முடியுமா? அன்றைக்கி பிளேன் போச்சு, ஊருக்கும் போக முடியாது. ரெண்டாவது அந்த காலம் மாதிரி பிளேனுடைய டிக்கெட்டை மாற்றக்கூடிய காலமும் இல்லை. ஒருக்க மாற்றினா அதுக்கு 2000 ரூபா 3000 ரூபா கொடுக்கணும். அதுவும் பிளேன் டயத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு மாற்றினா சல்லி தரவும் மாட்டான். போலானா அவருடைய உத்தரவை மீற முடியாமல் நான் போனேன். இந்த தேவட்டக்கா பள்ளியில் அவர்கள் ஹதீஸ் சொல்ல சொன்னார்கள், எல்லா ப்ரோக்ராமையும் மாற்றி வச்சு என்ன கொஞ்சம் அதே தரத்தீப்பு படி வரலாமல் வரிசையாக கிரமமாக இருந்தாலும் பேசக்கூடிய பேச்சாளர்கள் பேசும்போது தான் எனக்கு சந்தர்ப்பம் வரும், என்னத்துக்கு முதல்ல போட்டு பேசிட்டு முதல்ல உங்கள் வேலையை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி என்னை பேச வைத்து நல்ல பறக்கத்தாக பேசி நல்லா பேசிய பிறகு அவர்களுடைய அரசாங்க வாகனத்திலே என்னை போட்டு லைட்டு ரெண்டு பக்கம் ஜக் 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 ஜக்னு அமருது கொண்டுகிட்டு போய் விட்டார்கள் ஏர்போர்ட்டில். அவ்வளோ காரும் ஓரத்தில் ஒதுங்கிட்டான், ஒத்தையும் பாக்கி இல்லை, லைட் அடிச்சுக்கிட்டு போகிறா. கவர்மெண்ட் லைட்டை போட்டு வண்டியில் கொண்டுகிட்டு போய் ஏர்போர்ட்டில் கொண்டுகிட்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. கியூவில் போய் நின்றா போக விட மாட்டேங்கிற, உள்ளே போகாதீங்க, நில்லுங்க, டிஎஸ்பிக்கு சொல்லிக்கிறேன், அவர் வருவார், அவர் வந்து உங்களை உள்ளே கூட்டிகிட்டு போவார். எனக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது, க்யூ போய்கிட்டே இருக்குது. இப்போ போயிருந்தால் கூட க்யூவை தாண்டி போயிருக்கலாம், போக விட மாட்டேங்கிறா. கடைசியில் ஒரு மனிதர் வந்தார், அவரிடத்தில் ஒப்படைத்தார்கள். நான் உள்ளே போனேன், உள்ளே போனால் என்னை கொண்டு போய் க்யூவில் முதல்ல நிப்பாட்டிட்டார். கை முடிய போகிற நேரம் என்னை கொண்டு முன்னால் நிப்பாட்டினார். பெட்டி படுக்கைய வெயிட் போட்டு பார்த்தாங்க, எக்ஸஸ் பேக்கேஜ் இருக்குது, அதிக சுமை பொதி அதிகமாக இருக்குது, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் எனக்கு கட்டினா தான் போக முடியும். நான் கட்டுவதற்கு தயாராகிட்டேன், என்ன செய்யறது அப்படின்னு சொன்னேன். அவர் என்னோட வந்தவர், இருங்க அப்படின்னாரு. மேனேஜரை பார்த்தாரு, பேசினார், இவர் அரசாங்க விருந்தாளி,
இவர் வந்து நான் உண்மையில் அரசாங்கம் இருந்தால் இல்லை அவர் சொல்கிறான் சிங்களத்தில் அரபு சிங்களத்தில் விளங்குது மௌலானா சொல்லி அனுப்பியிருக்காங்க முஸ்லீம் ராஜபக்சேவருடைய முஸ்லீம் காரியங்களுக்கு அட்வைசர் ரிலீஜியஸ் அட்வைசர் பிரதிநிதி இவர் அப்படி சொல்லி அந்த 2000 ரூபாயும் கட்டாமைய டிக்கெட்டை போட்டு கொண்டு கொண்டு போய் பிளான் வரைக்கும் கொண்டு கொண்டு போயிட்டான். இந்த மாதிரி கராமாத்துகள் விளையாட்டுகள்லாம் அவுளியாகள் வீட்டு பிள்ளைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு பிள்ளைகளுக்கு தான் முடியும். என்ன தான் முக்கி முக்கி வண்டியை ஓட்டினாலும் முக்கால் மணி நேரத்தில் ஏர்போர்ட்டுக்கு தேவடகாலேருந்து போக முடியுமானா முடியாது. முக்கால் மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டு ஆளுதான் அவர்களும் என்னோட ஒன்றா வந்தார்கள். வாழ்க்கையிலே அந்த மாதிரி ஒரு ஓட்டத்தை நான் பார்த்ததில்லை. அவர்களை கொண்டு போய் விட்டா அது அவர்களுடைய சிறப்பு கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்தான் அவர்களுக்கு ஹயாத்தை நீளமாக போட்டு அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த நல்ல பிணைப்பை நல்ல தொடர்பை அவர்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி நம்மளுடைய சமுதாயத்திற்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும்ங்கிறதான் நான் அவர்களிடத்திலே தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது மௌலானா அவர்கள் சொன்னார்கள், இந்த டாக்டர் இதில் எழுதியிருக்கிறது அல்லாமா டாக்டர் தக்கா ஷுவைபு ஃபவுண்டேஷன், அங்கேயும் ஒரு கருப்பு போர்டு இருக்கிறது, அதுலேயும் அந்த ஹால் பேர் போட்டிருக்கிறது. நான் அதை பார்த்த உடனேயே நினைத்தேன், ஆலிம்ங்கிற வார்த்தை இல்லாமல் வாப்பாவுடைய பேர் வராது. எந்த இடத்துலையும் தனியாக தக்கா ஷுவைபுன்னு போடுறது அவர்கள் தன்னைத்தானே போட்டுக்கொள்வார்கள். ஆனால் அவருடைய முரீது பிள்ளையோட மற்றவர்களோட ஆலிங்கிற வார்த்தை இல்லாமல் மொட்டையாக போட மாட்டார்கள். ரசூல்லா சொல்லும்போது தன்னுடைய பேரை சொல்லிக்கிடுவாங்க அந்த மொட்டையை, ஆனால் நாங்கள் சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து தான் சொல்லுவோம். அதே போல தான் இந்த ஆலிம்ங்கிற பேர் இருக்குது. சரி, இப்போ சபையில் இதை சொல்ல வேண்டாம், பின்னால் முடிஞ்சு இந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சு போகும் பொழுது நாம் தனியாக சொல்லிக்கொள்ளலாம் அப்படின்னு நினச்சி இங்கே வந்து இங்கேயும் பார்க்குறேன், இங்கேயும் ஆலிமை காணும் தைக் அஷ்வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. சரி, இதையும் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவுளியாக்கள் எல்லாம் நம்முடைய மனதினுடைய எண்ணங்களை ஓட்டங்களை அப்படியே பார்வையிலேயே விளங்கிடுவாங்க. நம்ம மனசில் ஓடின ஓட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரனாகிய மௌலானா அவர்கள் உடனே விளங்கி கொண்டு தான் அதை நான் சொல்லுவதற்கு முன்பாக நான் அப்படி மைக்கில் சொல்லியிருக்க மாட்டேன். அது சைக்கில் சொன்னால் அது ஒரு குறை போல் மற்றவர்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தனியாக தான் சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்தேன். அப்போ ஆலிம் சாய் நம் மனசில் உள்ளதை மௌலானா அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அதை மாற்றிடுறது தான் சிறந்தது. அப்புறம் இந்த ஃபவுண்டேஷன் என்ன என்ன செய்கிறது, ஆண்களுக்கு மௌலவி கோர்ஸ் நடத்துகிறார்கள், ஆண்களுக்கு ஹிஃபுல் குர்ஆன் நடத்தி கொடுக்கிறார்கள், ஆண்களுக்கு தஜ்வீது கிளாஸ் நடத்துகிறார்கள், பெண்களுக்கு அதே போல் ஆலிமா பாடம் நடத்துகிறார்கள், பெண்களுக்கு மல்லிமா கோர்ஸ் பாடம் ஆசிரியையாக படிக்கக்கூடிய அந்த கோர்ஸ் படித்து கொடுக்கிறார்கள், ஹிஃபுல் குர்ஆனும் தஜ்வீதும் படித்து கொடுக்கிறார்கள் என்று இருக்குது. இது பொதுவாக இருக்குது. இது ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே ஜாக்கிர் அவர்கள் சில ஆலிம்களை கூட்டிக் கொண்டு வந்த என்னோடய உலமாக்கள் நீங்களும் வந்தியான்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்தீங்களோ, சில உலமாக்களை அழைத்து கொண்டு இடத்திலே வந்தார்கள். வந்து இதை பற்றி சொன்னார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், நல்ல விஷயம்தான், மதரசாவை நீங்கள் ஆரம்பித்து நடத்தப் போகிறேன்னு சொல்லியிருக்கீர்கள், என்ன செய்யப்போகிறீர்கள், நாங்கள் அப்படியே சுன்னத்துல் ஜமாஅத்து கொள்கையை அப்படியே மக்களுக்கு படித்து கொடுக்கும் விதமாக இந்த ஆலிம் மதரசாவுடைய நாங்கள் மதரசாவுடைய முறையாக நாங்கள் அமைக்கப் போகிறோம்னு கேட்டேன். எத்தனை வருஷம் படிப்பார்கள், 7 வருஷமோ 8 வருஷமோ எல்லா மதரசாவிலும் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கிறதெல்லாம் எமர்ஜென்சி, 3 வருஷம் படிக்கிறான் கையில் ஆலிம்சான பட்டத்தை கொடுத்துட்றான். நாங்கள்லாம் 7 வருஷமாக ஓதுனோம், சில பேர் 9 வருடங்கள் ஓதியிருக்கு. அப்படி ஓதியும் தர்ஜி முதல் கூறான் தஃப்சீர்லாம் 30 ஜூஸில் 15 ஜூஸு தான் தர்சீர் பண்ணி படிக்கவே முடியும், அவ்வளோக்கு தான் நேரம் இருக்கும். அதிகபட்சம் போனால் ஒரு 16 ஜூஸு தஃப்சீரை பார்க்கலாம், அதுக்கு மேலே படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அதீதுகள்னு எடுத்துக்கிட்டால் எல்லா அதீதையும் படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, முக்கியமான அதீதுகள் ஓரளவுக்கு தான் படிக்க முடியும், மற்றதெல்லாம் அவர்கள் சுயமாக தான் படித்துக்கொள்ள வேண்டும். இப்படி 7 வருடம் பாடுபட்டு படிக்கின்றோம் நாங்கள். இலக்கணத்தை மட்டுமே 3 வருடம் நாங்கள் படிக்க வேண்டியது இருக்கிறது. கிராமர் அரபிக் கிராமர் மட்டுமே 3 வருடம் படிக்க வேண்டியது இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த கோர்ஸையே 3 வருஷத்தில் நடித்து பட்டம் கொடுத்துட்றோம். 4 வருஷத்தில் படித்து ஆலிம் சாப் இவர் வந்து என்ன செய்வார், என்னத்தை விளங்கியிருப்பார், என்னத்தை சொல்லிக் கொடுப்பார், டிகிரி மில் என்று சொல்லுவார்கள். மில் இருக்கிறதல்லவா ஆலை, அதில் அப்படி டெக் டிக் டெக் டெக்னு அச்சடித்து அப்படியே வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் ப்ரெஸில். அது மாதிரி ஆலிம் சாக்கில் அச்சு போட்டு டக் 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 டக்னு அடித்து வெளியே தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக பிரயோஜனப்படாது.
ஒரு முறை நான் இலங்கை வானவியிலே உயர் பதவியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சேவையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களை பற்றி நான் ஒன்றாக அமர்ந்து பேசக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அப்போ அவர்கள் சொன்னார்கள், அலிம்சா, நாங்கள் பல பேரை பேசுவதற்காக அழைக்கிறோம், அவர்கள் இங்கே வருகிறார்கள், ஒருவரிடத்திலாவது ஒரு நல்ல தரமான ஒரு கல்வி இருக்கிறதா என்றால் நாங்கள் ரொம்ப வருத்தப்படுகிறோம். பத்து பேரை நாங்கள் இன்டர்வியூவுக்கு கூப்பிட்டு பத்து பேருக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்தால் அதில் ஒருத்தரோ ரெண்டு பேரும் தான் அவர்களிடத்திலே தகுதி உள்ள ஆலிம்களாக இருக்கிறார்கள், ஏன் இந்த நிலைமை இருக்குதுன்னு என்னிடம் கேட்டார். நான் சொன்னேன், இதுதான் காரணம். அஞ்சு வருஷ பாடத்தை மூணு வருஷத்தில் படித்து கொடுத்து போஸ்ட் கிராஜுவேட் போஸ்ட்டு தபாலில் டிகிரி கொடுக்குற மாதிரி இன்றைக்கு மூணு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் படித்து பட்டத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். அதனால தான் உலமாக்களுடைய தன்மை. பட்டம் என்பது அவர் படித்த கல்விக்கு மட்டும் கொடுப்பதில்லை, பட்டம் அவருடைய ஒழுக்கத்துக்கும் சேர்த்து தான் கொடுக்கணும். ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தை அவர் ஒழுக்கமானவரா இல்லையா என்று பார்ப்பதற்கு குறைந்தது ஏழு வருடமாக இருந்தால் தான் அவருடைய ஒழுக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். மூணு வருட காலத்திலே தெரிஞ்சுக்கிற முடியும்னு வச்சுக்கிடுவோம், மூணு வருட காலத்தில் அவருக்கு என்ன வயது இருக்கும்? மூணு வருட காலத்தில் அவர் ஓதுகிறாருன்னு சொன்னால் அவர் பத்து வயதில் சேர்ந்தாலும் பதிமூணு வருஷம் அவருக்கு, பதிமூணு வயசு பதினாலு வயசில் என்ன அவருக்கு தெரியும்? ஒழுக்கத்தை மீறக்கூடிய ஒரு வயது வேணுமா என்றால் அவர் பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு இருந்தால் தான் அவரை உண்மையிலேயே ஒழுக்க கட்டுப்பாடோடு இருக்கிறாரா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு, பட்டம் கொடுப்பதற்கு முன்னால் அவர் ஒழுக்கத்தை நிர்ணயம் பண்ணி கொள்வதற்கு அந்த பருவமடைந்த வயது உள்ள பையனாக இருந்தால் தான் அதை சோதித்து பார்க்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுலேயே பட்டத்தை கொடுத்து அனுப்பிட்டா அல்லது மூணு வருஷம் ரெண்டு வருஷத்தில் சோதித்து கண்டறிய முடியாது. நான் இவர்களிடத்தில் சொன்னேன், உங்களுடைய பாடத்திட்டம் நல்லா இருக்குது, சுன்னத்துல் ஜமாத் கொள்கையை நீங்கள் நிறைவேற்றுவதற்காக செய்திருக்கிறீர்கள், இப்படி சுருக்கி ஜூஸ் மாதிரி புழிஞ்சு கொடுக்காமல் நல்லா ஃபுல்லாக கோர்ஸ் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், எத்தனை ஆண்டுகள் படிப்பார், இத்தனை ஆண்டுகள் படிப்பார், அவர் படித்து முடித்தவுடன் எந்த வயதிலே அவர் வெளியே வருவார்? அவர் பதினெட்டு வயது பதினேழு வயதில் அவர் முடித்து வந்து விடுவார். இந்த மதரசாவுக்கே வராமல் ஒரு சிங்கள பள்ளிக்கூடத்திற்கோ ஒரு தமிழ் பள்ளிக்கூடத்திற்கோ ஒரு இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்திற்கோ போன மாணவர் எத்தனை வயதிலே வெளியே வருவார்? படிப்பு முடி பதினஞ்சு பதினாறு வயசுல வருவார். இந்த ரெண்டு பேரில் ஒரு கம்பெனிக்கு ரெண்டு பேரும் அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை தூக்கிக்கிட்டு போனால் யாருக்கு வேலை கிடைக்கும்னு கேட்டேன். பதினைந்து வருடம் பதினைந்து வயது வரைக்கும் மதரசாவில் ஏழு வருஷம் ஓதின ஒரு மாணவரும் பட்டம் வாங்கின மௌலவியும் ஒரு பேப்பரை தூக்கிக்கிட்டு ஒரு கடைக்கு ஒரு சப்பாத்து கடைக்கு வேலைக்கு போகிறாரு, அப்போ ஒரு வாட்ச் கம்பெனிக்கு ரெப்ரசன்டேட்டிவாக போகிறாரு, அப்படி இல்லைன்னா ஒரு டைல்ஸ் கம்பெனிக்கு போகிறாரு, அதே கடைக்கு பதினஞ்சு வருஷம் பதினைந்து வயதாகி பதினெட்டு வயது வரைக்கும் படித்த எஸ்எஸ்எஸ் ஏ லெவல் படித்த ஓ லெவல் படித்த ஒருவரும் போகிறாரு, ரெண்டு பேரில் யாருக்கு வேலை கிடைக்கும்னு கேட்ட உடனே ஆலிம்சா யோசிக்கிறார், யாருக்கு வேலை கிடைக்கும்? அப்போ இந்த ஆலிம்சா உங்களுடைய மதரசாவிலே ஓதி பட்டம் வாங்கிட்டு வந்து வேலை கிடைக்காமல் அலையும் பொழுது உங்களுக்காக துவா செய்வாரா, என்னை கொண்டு போய் இந்த மாதிரி ஆக்கி விட்டானுங்களேன்னு உங்களுக்கு பதுவா செய்வாரா? யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ நீங்கள் உங்களுடைய பாடம் அந்த காலத்தில் இல்முங்கிறது மார்க்கு படிப்பு தான், இல்மு அதை படித்தாலே போதும் என்று இருந்தது, எல்லாம் அரபு தமிழ் தான் இருந்தது, எங்கே போனாலும் எந்த கடையில் கணக்கு எழுதுறதா இருந்தாலும் அரபு தமிழில் தான் எழுதணும், கடிதம் எழுதுறதுனாலும் அதில் தான் எழுதணும், அப்படி ஒரு காலம் இருந்தது. அதனால் உலமாக்களுக்கு படித்தவர்கள்டா உலமாக்கள் தான் அது போவார்கள். என்னுடைய உறவினர் இந்த மாதிரி அழுத்துக்கமையில் இருக்கிறாரு, காலியில் இருக்கிறார், அவருக்கு நான் கடிதம் எழுதணும், ஆலிம்சா ஒரு கடிதம் எழுதித்தாங்க ஆன் சாஹிப்னு கேட்க இமாமிட்ட வந்து கேட்பார், அந்த இமாம் அரபு தமிழால் கடிதத்தை எழுதி கொடுப்பாரு, அந்த பக்கம் போகிறவர்கள்ட இந்த கடிதத்தை கொடுத்து விடுவார்கள், அந்த காலிக்கு போனவர் அங்கே போய் அங்கே உள்ள கொடுத்துடுவார், அவர் அதை தூக்கிக்கிட்டு வருவார், யார்கிட்ட வருவார், அங்கே இருக்கிற இமாம்கிட்ட வருவார், இமாம்கிட்ட வந்து வாசி காட்டுங்கப்பார், இமாமுக்கு வாசி காட்டுவார். இப்படி தான் நிலைமை இருந்தது. படித்தவர்கள் என்று சொன்னாலே அவர்கள் மதரசாவில் ஓதின இமாம்கள் தான், அவர்களுக்கு தான் வேலை கிடைக்கும், அவர்களுக்கு தான் எல்லாத்துலேயும் முன்னுரிமை கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே அப்படி இல்லை, ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக படிப்பு வந்துவிட்டது, தஹசீஸ் அதாவது ஸ்பெஷலைசேஷன் வந்துவிட்டது. டாக்டராக இருந்தார்கள் முந்தி, அதுக்கப்புறம் ஸ்பெஷலிஸ்ட் என்று வந்தார்கள், அதுக்கப்புறம் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் என்று கிட்னிக்கு வைத்தார்கள், இப்போ கிட்னியிலேயே யூராலஜிஸ்ட்டு நெஃப்ராலஜிஸ்ட்டு ரெண்டு பேர் இருக்கிறார், ஒரு கிட்னி ரெண்டு கிட்னி தான் இருக்குது, ஒரு மூத்திர பாதைக்கு
ரெண்டு பேர் இப்போ தேவைப்படுகிறது. டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் நெஃப்ராலஜி டாக்டர் இப்போ தெரிஞ்ச விஷயம், யூராலஜிஸ்ட்டுக்கு தெரியாது, யூராலஜிஸ்ட்டுக்கு தெரிஞ்சது நெஃப்ராலஜிஸ்ட் தெரியாது. இப்படி ரொம்ப ஸ்பெஷலைசேஷனான படிப்புகள் ஒவ்வொரு விடயத்திலையும் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்மளுடைய உலமாக்களை எப்படிப்பட்ட படிப்பில் தயார் பண்ண வேண்டும் விதமாக அந்த மன்ஹஜ் அந்த சிலபஸ் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முதலில் சிந்தித்து பாருங்கள். அவர் ஆலிமாகவும் இருக்க வேண்டும், அதே சமயத்திலே அவர் உலக படிப்பிலே வேலை தேடி போகின்ற பொழுது அவருக்கு வேலை கிடைக்கின்ற விதத்திலேயும் இருக்க வேண்டும். எத்தனை ஆலிம்களுக்கு பள்ளிவாசலிலே வேலை கொடுக்க முடியும்? படித்து வருகிறார்கள், ஓதிய ஆலிம்கள் வெளியே வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதே அளவுக்கு பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றனதா என்றால் இல்லை. அன்றைக்கு இருந்த அதே பள்ளிவாசல் பள்ளிகள் தான் இருக்கின்றது. ஒரு 10% பள்ளிகள் வேண்டுமா இப்போது கூட கட்டப்பட்டிருக்கலாம். ஒரு 20%, 100% பள்ளிகள் கூடப்பட்டதாக வைத்த கூட அப்படிதான் இருக்கும். ஆனால் உலமாக்களுடைய எண்ணிக்கை வருகின்ற அளவுக்கு பள்ளிகள் இருக்கிறதா, அதற்கு தேவைகள் இருக்கிறதா என்றால் இல்லை. ஸோ த உலமாஸ் ஆர் அவுட் நம்பரிங் தி ஆக்சுவல் அவைலபிலிட்டி ஆஃப் ஜாப்ஸ். இருக்கக்கூடிய தேவைகளை விட எவ்வளவுக்கு இடம் கொள்ளுமோ அதை விட அதிகமான உலமாக்கள் வருகின்ற பொழுது குவாலிட்டி இல்லாத தரம் இல்லாத உலமாக்களை நாம் காண முடிகிறது. அதனாலே உங்களுடைய சிலபஸ் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உலக கல்வியும் அவருக்கு இருக்க வேண்டும், ஆலிம் கல்வியும் அவருக்கு இருக்க வேண்டும். அது இரண்டுமே 10 வருஷத்தில் அவர் படித்து வந்ததை இவர் பரவாயில்லை, 12 வருஷத்திலே படித்து விட்டு வெளியே வரட்டும், 13 வருஷத்திலே படித்து வரட்டும், கூட ஒரு 2 வருஷம் ஆகட்டும், ஆனால் இவர் டிகிரி உங்களிடத்திலே வருகின்ற பொழுது அவரும் பொதுவான இந்த வேலை வாய்ப்பு திட்டத்திலே அவருக்கும் சரியான ஒரு வாய்ப்பு இருக்கின்ற விதத்திலே தான் உங்களுடைய பாடத்திட்டம் நீங்கள் அமைக்க வேண்டும். அந்த காலத்திலே உள்ள உலமாக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக குர்ஆனிலே இருந்தும் ஹதீஸிலே இருந்தும் சட்டங்களை எப்படி எடுப்பது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நாங்கள்லாம் அதை ஓதுனோம். உசூலுல் ஃபிக்ஹ் என்ற பாடத்தை நாங்கள் ஓது எங்கள் காலத்திலே ஒரு கட்டாய பாடமாக இருந்தது. அந்த உசூலுல் ஃபிக்ஹ் சட்டத்தை எடுக்கும் முறை குர்ஆனில் இருந்தும் அறியதிலிருந்து எப்படி சட்டத்தை எடுக்கணும் என்பதையும் ஒரு பாடமாக எங்களுக்கு வைத்திருந்தார்கள். அந்த பாடத்தின் விஷயத்திலே அவர்கள் மந்திக்கு என்று சொல்லப்படக்கூடிய லாஜிக் அதை ஒரு பாடமாக வைத்திருந்தார்கள். இந்த காலத்தில் அதெல்லாம் தேவையில்லை, எல்லாம் ரெடியாக இருக்கிறது. ஃபிக்ஹல் கிதாபு ரெடியாக வைத்திருக்கிறார்கள், எழுதி முடித்தாச்சு. இந்த திட்டங்களை உபயோகித்து மந்திக்கை உபயோகித்து அவர்கள் உசூலுல் ஃபிக்ஹை பயன்படுத்தி சட்டத்திட்டங்களை எடுத்து கோடிஃபை பண்ணி வைத்திருக்கிறார்கள். இப்போ யாரும் சட்டத்தை பார்க்கணும்டா என்ன செய்வாங்க, டிக்ஷனரி போய் லா புக் எடுத்து லா ஜேர்னல் எடுத்து பெரட்டினா போதும். ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியவில்லை என்று சொல்லி சொன்னால் டிக்ஷனரியை பெரட்டினா உடனே அது தெரிந்து போய்விடும். இன்னொரு ஒரு ஆசிரியரை தேடி போய் இதற்கு என்ன அர்த்தம்னு கேட்க வேண்டிய தேவை இல்லாத காலம். இதைப்போல் மார்க்க சட்டங்களை சட்டத்திட்டங்களை எல்லாம் கோடு என்று சொன்னால் கோடு இல்லை, கீத்து இல்லை, கோடு என்று சொன்னால் குறியீடுகளாக இந்த இதுக்கு இன்ன சட்டம் இன்னதுக்கு இந்த சட்டம் என்று குர்ஆனில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் அவர்கள் இந்த உசூலுல் ஃபிக்ஹை பயன்படுத்தி மந்திக்கை பயன்படுத்தி ஃபசாஹத்து பலாகத்தை பயன்படுத்தி எடுத்து ஏற்கனவே வைத்து விட்டார்கள். அந்த ஜிஸ்ட கிரக்ஸ் ஆஃப் தி குர்ஆனுடைய மேட்டர், கிரக்ஸ் ஆஃப் த ஹதீஸினுடைய எசன்ஸ் அவர்கள் குறித்து உலக பாடத்திட்டத்தையும் சைடில் கொடுத்து நீங்கள் செய்வீர்களையானால் மார்க்க அறிஞர்களாகவும் இருப்பார்கள், உலக அறிஞர்களாகவும் இருப்பார்கள். அந்த விதத்திலே தான் நீங்கள் உங்களுடைய பாடத்திட்டத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அப்புறம் இந்த ஹிஃபுல் குர்ஆன் தஜ்வீது, இந்த பக்கத்தில் ஹிஃபுல் குர்ஆன் தஜ்வீது முஅல்லிமா கோர்ஸ், ஆலிமா ஒரு கோர்ஸு, முஅல்லிமா ஒரு கோர்ஸ். இது ஸ்பெஷலைசேஷன் நான் சொல்லி காட்டினேன். ஸ்பெஷலைசேஷன் தானே கற்றுக்கொள்வது என்பது ஒன்று, கற்றுக் கொடுப்பது என்பது ஒன்று. படித்தவர்கள் எல்லாருக்கும் படித்து கொடுத்து விட முடியாது, அதுக்கு ஒரு தனித்திறமை வேணும். அந்த திறமையை ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் முஅல்லிமா கோர்ஸ் என்று வைத்திருப்பது வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆலிமா தான் அவர் மட்டும் கற்றுக்கிடுவார், ஆனால் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியாது. எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற பொறுமைக்காகத்தான் பிஎட்லாம் வைத்திருக்கிறார்கள், பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன். அது படித்து கொடுக்கறதுக்கே ஒரு படிப்பு. அவர் படித்து பாஸ் ஆகிட்டார், அதற்கப்புறமாக ஒரு பிஎட் கோர்ஸ் அவர் படிக்கிறார், படித்து கொடுப்பதற்கு ஒரு பரிசு. அதில் கூட படித்தவர் எம்எட் கோர்ஸ், மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன், படித்து கொடுக்கறது எப்படி. அதே போல் முஅல்லிமா கோர்ஸிலேயும் நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இன்ஷா அல்லாஹ் சுன்னத் ஜமாஅத் முறைக்கு உட்பட்ட உங்களுடைய அகீதாவுடைய கொள்கைகளை ஒழுங்கான முறையிலே படித்துக் கொடுப்பதற்கான இந்த
கிதாபுகளை எழுதுவதற்கு அந்த கிதாபுகளை சரிபார்ப்பதற்கு நீங்கள் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய இமாம்களை ஆலிம்களை நீங்கள் முதலில் நியமித்து அந்த கிதாபுகளை சரிபார்த்து அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹு தஆலா உங்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றுவானாக. மூன்றாவதாக சொன்னேன், மூன்று விடயங்கள் சொன்னேன். மூணாவதாக என்னுடைய சொந்த பாத்திரம் சென்றுகொள்கிறேன். திருக்குறள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நூலிலே சொல்லுகிறார்கள், ஒரு தகப்பன் ஒரு தாய் இருக்கிறாள். இது திருக்குறளில் வேறு புறநானூர் உள்ள வருகிறது. ஈன்ற பொழுதின் கண் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். ஒரு பிள்ளை சிறந்த பிள்ளையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு தாயிட காதில் வந்து உழுதுன்னு சொன்னால், எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய குழந்தையாக இருக்கிறான்னு தாயிட காதலை விழுந்ததுன்னா, அந்த குழந்தையை பெறும்போது என்ன சந்தோஷம் அடைந்தாலோ அதைவிட சந்தோஷம் அதிகமாக அடைவார் என்று சொல்வார்கள். நான் என்னுடைய தகப்பனார் அவர்களுடைய பெயரிலேயே இந்த ஃபவுண்டேஷன் இருப்பதை நீங்கள் உங்களுடைய முயற்சியிலே எங்களுடைய தூண்டுகோல் இல்லாமல் நீங்களாகவே இதை செய்து ஆரம்பித்திருக்கக்கூடியதை நினைக்கும் பொழுது, உண்மையிலே நான் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு குழந்தையை பெற்றால் எவ்வளவு சந்தோஷம் அடைவேனோ அதை போன்ற சந்தோஷத்தை நான் அடைகிறேன். அல்லாஹு தஆலா உங்கள் எல்லாவரையும் இந்த விஷயங்களிலே ஒன்றாக இணைத்து ஒன்றிணைத்து கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இடையிலே இருக்குமானால் அதை கலந்து பேசி சரி செய்து கொண்டு முன்னேறி போக வேண்டும் என்பதை ஒரு நசிஹத்தாக உங்களுக்கு நான் செய்து கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.